இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஸ்பெஷலான ஒரு டெக் எக்ஸ்பிளனேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா யூஎஸ்பி டைப் சினா என்ன, எதுக்காக இதை இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க, இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த போர்ட்டுக்கெல்லாம் என்ன ஆச்சு அப்படின்ற எல்லா கேள்விகளுக்கும் ஒரு பதில் இந்த வீடியோல இருக்க போகுது. டைப் சி அப்படின்ற ஒரு டேட்டா டிரான்ஸ்ஃபருக்காகவும் ஃபாஸ்டா பண்றதுக்காகவும் ஃபாஸ்டா சார்ஜ் ஏற்றுறதுக்காகவும் ஆடியோ சப்போர்ட்டுக்காகவும் இந்த டைப் சி அப்படின்னு சொல்லக்கூடிய போர்ட் வந்து மிகப்பெரிய அளவில் உதவுது. அதுக்கு முன்னாடி யூஎஸ்பினா என்ன, யூஎஸ்பியில் என்ன மாதிரியான வெரைட்டிஸை நம்ம கடந்து வந்திருக்கும், ஸோ அது மாதிரி பல விஷயங்களை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா டெக் ஃபார் வி தமிழ் சேனலை இப்போவே கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டன் மூலமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்து சேரும். வாங்க இன்னைக்கு இருக்கிற வீடியோக்குள்ளே போகலாம். யூஎஸ்பினா என்ன? யூனிவர்சல் சீரியல் பஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, இதோடைய ஃபுல் ஃபார்ம். இந்த யூஎஸ்பி எதுக்காக இம்ப்ளிமெண்ட் பண்ணப்பட்டது அப்படின்னு கேட்டிங்கன்னா, டெல், விப்ரோ, ஹெச்பி, மைக்ரோசாஃப்ட், விண்டோஸ் இந்த மாதிரி பல நிறுவனங்கள் எல்லா லேப்டாப்புகளிலுமே ஒரே மாதிரியான ஒரு போர்ட்டை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சிமிலாரிட்டியை காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டாண்டர்டை மெயின்டைன் பண்ணணும் அப்படின்றதுனால இந்த யூனிவர்சல் சீரியல் பஸ்ஸை வந்து கொண்டு வந்தாங்க. ஸோ இது எல்லா லேப்டாப்லையுமே காமனான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த யூஎஸ்பி மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் வந்து ரொம்பவே அதிகம்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கம்பெனிகள் ஒருங்கிணைந்து உருவாக்கப்பட்ட இந்த யூனிவர்சல் சீரியல் பஸ்ஸை பொறுத்த வரைக்கும் ஸ்டாண்டர்டாக இதை வெரிஃபைடும் பண்ணி உங்களுக்கு சர்டிஃபைட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் எல்லா டிவைஸ்லையுமே இது மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த யூஎஸ்பியில் 3 விதமான ஆப்ஷன்ஸ்கள் கொடுக்குறாங்க, 3 விதமான டைப்புகளில் கிடைக்குது. அதில் யூஎஸ்பி டைப் ஏ, டைப் பி, டைப் சின்னு சொல்லி பிரிக்கிறாங்க. இந்த டைப் ஏவை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய டிவைஸ்களில் இன்னைக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா, ஸோ பார்க்குறீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய நார்மல் யூஎஸ்பி தான் வந்து டைப் ஏல வரும். ஸோ இந்த யூஎஸ்பியை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய கீபோர்ட் அண்ட் மவுஸ் வந்து யூஸ் பண்ணுறதுக்காகவும் நம்மளுடைய லேப்டாப்பில் கனெக்ட் பண்ணுற ஒரு போர்ட்டாகவும் சார்ஜ் பண்ணக்கூடிய ஒரு ஸ்டார்டிங் எண்டாகவும் இது வந்து கொடுக்குறாங்க. ஸோ இதை யூஸ் பண்ணி பல விஷயங்கள் நம்மளால் செய்ய முடியும். இதுதான் வந்து யூஎஸ்பி அப்படின்ற ஒரு ஆப்ஷன். இதுலேயே வந்து உங்களுக்கு 2 டைப் கொடுக்குறாங்க. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய டிஜிட்டல் கேமராஸ், டிஎஸ்எல்ஆர்ஸ் அது மாதிரியான எல்லா கேமராக்கள்லையுமே பொருந்தக்கூடிய வகையில் யூஎஸ்பியோடைய மினி டைப் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதுலேயே மைக்ரோ டைப் கொடுக்குறாங்க. ஸோ இந்த மைக்ரோ டைப் தான் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய டே டு டே லைஃப்பில் மொபைலை சார்ஜ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு போர்ட். இதில் ஒரு சைடு போட்டு நம்ம கிளிப் பண்ணுறது மாதிரியான ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ்பி உடைய மினி அண்ட் மைக்ரோவுடைய முக்கியமான ஒரு கான்செப்ட். அடுத்தது யூஎஸ்பி டைப் பியை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய பிரிண்டர்களில் வருது இல்லையா, ஸோ அதில் போடுறோம் இல்லையா, அந்த போர்ட் தான் வந்து டைப் பி போர்ட்டாக வந்து பார்க்குறோம். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த யூஎஸ்பி உடைய பிரிண்டர் போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த எண்டு இருக்கு இல்லையா, ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எண்டு. இது வந்து டைப் பியை சார்ந்த ஒரு விஷயமா இருக்குது. டைப் சியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நம்ம கான்செப்டும் சரி, நம்ம இன்னைக்கு எடுத்துக்கக்கூடிய விஷயங்களும் சரி, இதுதான் வந்து டைப் சி. இது ஒரு ஓடிஜி, என்கிட்ட கேபிள் இல்லை அதனால இதை காமிக்கிறேன். ஸோ இதுதான் வந்து டைப் சி. ரொம்பவே ஃபாஸ்ட்டாக யூனிக்கான ஒரு டிசைன். இதை இப்படியும் போடலாம், இப்படியும் போடலாம். எந்த வகையிலும் உங்களுடைய மொபைல் அஃபெக்ட் பண்ணாது, ஈஸியாக சார்ஜ் பண்ணுறதுக்கு நல்ல ஆப்ஷனாக இருக்கும். இந்த யூஎஸ்பி டைப் சியை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் வேர்ஷனாக சில வேர்ஷன்கள் சொல்லலாம். 1.0, 2.0, 3.0, 3.1 அப்படின்னு சொல்லிட்டு 4 டைப்ல இதை பிரிக்கலாம். 1.0 பொறுத்த வரைக்கும் 12 MBPS டேட்டா டிரான்ஸ்ஃபர் வந்து உங்களுக்கு இருக்கும். 2.0 பார்த்தீங்கன்னா 480 MBPS வரைக்கும் டேட்டா டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி 3.0 வந்து நம்ம 5 Gbps வரைக்கும் வந்து ஸ்பீட் டேட்டா இருக்கும் கண்டிப்பா. அதுல 3.1 லேட்டஸ்ட் வெர்ஷன்லாம் பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு 10 Gbps வரைக்கும் வந்து டேட்டா டிரான்ஸ்ஃபர் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதை தாண்டி எதுக்காக இந்த 3.0வும் 3.1ஐயும் இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க கவர்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் பார்க்கலாம். இந்த 3.0 அண்ட் 3.1 வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் டேட்டா டிரான்ஸ்ஃபர் சப்போர்ட் வந்து இருக்குது. ஸோ இன்னைக்கு பெரும்பாலும் லேப்டாப்கள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா அதோடைய போர்ட்ல வந்து யூஎஸ்பி டைப் சி வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது இருந்துச்சு அப்படின்னா அதிகப்படியான டேட்டா டிரான்ஸ்ஃபர் வந்து ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸ், ஃப்ராக்ஷன் ஆஃப் மினிட்ஸில் வந்து கண்டிப்பாக நம்மளால முடிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டும் வந்து கொடுக்குறாங்க. சில லேப்டாப்புகளில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெல்லுலலாம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு விதமான ரவுண்ட் டைப்பில் தான் சார்ஜிங் போர்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. இது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஸோ எல்லா லேப்டாப்புக்கும் டிஃபர் ஆகிறதுனால நம்மளால வந்து பயன்படுத்த முடியாது. பட் டைப் சி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பிரத்யேகமான
போர்ட் வந்து இப்போ எல்லா லேப்டாப்புகள்லையுமே காமன் ஆகிட்டாங்க. ஸோ இது மூலமாக எல்லா லேப்டாப்புக்குமே இந்த டைப் சியை பேஸ் பண்ணி நம்ம சார்ஜ் பண்ணிக்க முடியும். இது வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான பவர் கனெக்டிவிட்டியை வந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய வகையில் இருக்குது. 100 வாட்ஸ் வரைக்குமே இதை வந்து உருவாக்கிட்டாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு சாதனையாக இன்னைக்கு பார்க்கப்பட்டு இருக்கு. பொதுவாகவே லேப்டாப்புகளில் பார்த்தீங்க அப்படின்னா 50 to 90 வாட்ஸ் வரைக்கும் சப்போர்ட் பண்ணணும். ஸோ அது எல்லாமே இந்த யூஎஸ்பி டைப் சி வந்து காமனாக இருக்கக்கூடிய போர்ட்டில் வந்து சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லலாம். ஸ்மார்ட் ஃபோனில் இது அதிகப்படியான வகையில் வந்து நமக்கு உதவி புரியுது அப்படின்னு சொல்லலாம். நம்மளுடைய மொபைலில் எந்த சைடு வேணாலும் நம்ம இதை போட்டு நம்மளால் பயன்படுத்த முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த யூஎஸ்பி டைப் சி மூலமாக நம்மளால் வந்து ஃபாஸ்ட்டாக டேட்டா ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். ஸோ ஓடிஜி சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை கொடுத்துருக்காங்க. ஸோ ஈஸியாக வந்து டேட்டா ட்ரான்ஸ்ஃபரை டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் பண்ண முடியும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னி இருக்கக்கூடிய நிறைய மொபைல்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைப் சி மூலமாகவே சார்ஜிங் போர்ட் மட்டும் இல்லாமல் 3.5 ஜாக்கை வந்து தவிர்த்துட்டு அதிக அளவில் வந்து பார்த்தீங்கன்னா இதிலேயே ஆடியோவும் நம்மளால் கேட்டுக்க முடியும். அதே மாதிரி நம்மளுடைய இந்த சார்ஜிங்கும் பண்ணிக்க முடியும். ஓடிஜி மூலமாக டேட்டா ட்ரான்ஸ்ஃபரும் பண்ணிக்க முடியும். மல்டிபிள் வெரைட்டியான ஒரே போர்ட்டில் கிடைக்கக்கூடிய வகையில் டிசைன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். அந்த வகையில் அதிகப்படியான தன்மைகள் கொண்ட இந்த யூஎஸ்பி டைப் சி வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் நிறைய ஸ்மார்ட் ஃபோன்களில் வருங்காலக்குள்ள இருக்கும் அப்படின்னு நம்பலாம். லேப்டாப்புகள்லையும் இந்த மாதிரியான ஒரு போர்ட் தான் வரப்போகுது. ஸோ எல்லாத்துக்குமே ஒரே விதமான யூஎஸ்பி டைப் சியை பயன்படுத்த போகிறோம். ஸோ கண்டிப்பாக இந்த டைப் சி உடைய நன்மைகள் என்ன அப்படிங்கிறத ரொம்பவே கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பா அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு தம்ஸ் அப் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய டெக் எக்ஸ்பிளனேஷன் பிளேலிஸ்ட் ஒன்று மேக் பண்ணியிருக்கோம். அதில் போயிட்டு நிறைய விதமான விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடித்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிக்கும் பட்சத்தில் பர்சனலாக லைக் பண்ணிக்கோங்க. இது மாதிரியான பல டெக் எக்ஸ்பிளனேஷன் வீடியோக்களுக்கு நம்மளோட சேனலை வாட்ச் பண்ணிட்டே இருங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Tech4V Tamil. Until signing off, Vijay Baba. See you. Have a nice day.